வணக்கம். இன்னைக்கு சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃப்ராக் இல்லைன்னா சுடிதார்லலாம் நம்ம வந்து ஜிப் வச்சு தச்சிருப்போம். ஸோ அந்த ஜிப் வந்து நமக்கு சம்டைம்ஸ் பிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஜிப்பையே வந்து நம்ம டோட்டலாக பிரிச்சுட்டு வேறு ஜிப் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். ரொம்ப சின்ன விஷயம் தான். அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராகில் வந்து ஜிப்பு வந்து ஒன் சைடாக அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒன் சைடாக உங்களுக்கு இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, காமனாக எல்லோரும் ஜிப்பை ஃபுல்லாக பிரிச்சுட்டு வேறு ஜிப் வந்து நம்ம அட்டாச் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி செய்ய வேண்டியதில்லை. இது உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்யும்போது ஒரு 5 minutes வரைக்குமே டைம் எடுக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து அப்படி செய்ய உங்களுக்கு பழகிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஜிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். ஒரு சைடு வந்து கேப் மாதிரி விழுந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து இந்த ஜிப்புக்குள்ளே அட்டாச் பண்ண போகிறோம். நான் இப்போ ராங் சைடு வேணால் திருப்பிக்கிறேன், உங்களுக்கு அப்படின்னா தான் தெரியும். ஏதாவது ஒரு சின்ன ஸ்க்ரூ அந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா, ஏன்னா இது வந்து இதுக்குள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் இதை பெருசு பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து இப்படி அமுக்கி வச்சிட்டோம்னா உள்ளே போயிடும். ஸோ நம்ம இப்படி குட்டியாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி குட்டியாக இருக்கும்போதே இப்படி வச்சோன்னா உள்ளே மாட்டாது. ஸோ அதனால் இது வந்து பிளாஸ்டிக். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்பேனர் வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பிஞ்சு போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க, ரொம்ப தேவையில்லை. ஏன்னா இதுக்குள்ளே இது நமக்கு போகணும், அவ்வளோதான். ஸோ இப்போ எண்டில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி இதை உள்ளே வச்சுட்டு இந்த ஹோல்குள்ளே இந்த ஜிப்போட இது உள்ளே போகணும், அவ்வளோதான். நமக்கு அந்த அளவுக்கு நீங்கள் பெருசு பண்ணிக்கலாம், ரொம்ப பெருசு பண்ண வேண்டியதில்லை. வச்சுட்டு இந்த ஸ்பேனருக்கு இந்த மாதிரி வச்சுருப்பீங்கள்ல, எல்லார் வீட்லேயும் இது இருக்கும். ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு உள்ளே வச்சு இப்படி அமுக்கி விட்டுற போகிறோம். இதுதான் நம்ம செய்ய போகிறது, ஓகேவா? ஃபஸ்ட் பெருசு பண்ணிவிட்டு இதை உள்ளே வச்சுட்டு இதை வச்சு ஜஸ்ட்டு லைட்டாக அமுக்கணுன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து வந்துடும். ஸோ இப்போ எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஜிப்பை வந்து என்ன பண்ணோன்னா ஃபுல்லாகவே வெளியே எடுத்துட்டு கீழே கொஞ்சம் தையலை பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒன் சைடு அட்டாச் பண்ணிவிட்டு, அதாவது கீழே இருந்து அட்டாச் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கீழேருந்து அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம வந்து டைட் பண்ணிட்டோம் அப்படின்னோன்னா நமக்கு ஜிப் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் நம்ம வந்து இந்த ஜிப்பை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சுடிதாரோ இல்லைன்னா நீங்கள் ஃப்ராகோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இதை நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு தையல் போட்டு விட்டோம்னா போதும். ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு இதில் வச்சுட்டே தைக்கிற ஜிப் அட்டாச் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா கீழே லைட்டாக நீங்கள் பிரித்து விட்டுட்டு கூட நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.